Good morning, champion. This is Prof.Surendran from Government College Technology. I am a technical champion. இன்னைக்கு TNPsc ல கேட்ட previous year question தான் பார்க்க போறோம். So first question என்ன கேட்டிருக்காங்க? The thickness of the chip is minimum at the beginning of the cut and maximum at the end of the cut. In case of option A ல வந்து climb milling வந்து கொடுத்திருக்காங்க. Option B ல up milling சொல்லிருக்காங்க. Option C ல down milling சொல்லிருக்காங்க. Option D ல paste milling சொல்லிருக்காங்க. இப்போ என்னன்னா climb milling down milling ஒரே பேர் தான். ரெண்டுமே வந்து அதே தான். ஆப்ஷன் ஏவும் சியும் ரிஜெக்டட். பேஸ் மில்லிங் இது தொடர்பு வராது. அப் மில்லிங் தான் ஆன்சர். இப்போ என்னன்னா இதுல என்ன புரிதல்னா ஃபர்ஸ்ட் மினிமமா இருந்து போக போக வந்து அதிகமா இருந்ததுன்னா அப்ப ரஃபா மாறிட்டு வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டவுன் மில்லிங்ல வந்து சர்ஃபேஸ் ஃபினிஷ் பெட்டரா இருக்கும். டவுன் மில்லிங்ல இல்ல கிளைம் மில்லிங்ல சர்ஃபேஸ் ஃபினிஷ் பெட்டரா இருக்கும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது அதிகமான திக்னஸ் இருக்கும், போக போக கம்மியாகும். ஸோ வந்து அதுதான் வந்து நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்னு தான். ஸோ வந்து இது வந்து இதுக்கான ஆன்சர் வந்து அப் மில்லிங். ஏன்னா இங்க ஆரம்பத்துல மினிமம், போக போக அதிகம். அப்போ சர்ஃபேஸ் ஃபினிஷ் 4 இருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஆரம்பத்தில் அதிகமாக வந்து போக போக மினிமம் வந்து சர்ஃபேஸ் ஃபினிஷ் குட்டாக இருக்கும். ஸோ அது சர்ஃபேஸ் ஃபினிஷ் குட்டாக இருக்குது டவுன் மில்லிங் ஆர் கிளைம் மில்லிங். சர்ஃபேஸ் ஃபினிஷ் 4 இருக்குது அப் மில்லிங் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? The best machine tool to cut an internal spline in steel is. ஸோ ஸ்ப்ளைன் வெட்டுறதுக்கு எந்த மிஷின் டூல் யூஸ் பண்ணுறாங்க? ஸ்ப்ளைன் அப்படின்னா ஒரு கியர் மாதிரி இருக்கிறத அப்படியே எக்ஸ்ட்ரூட் பண்ணால், கியர் மாதிரி இருக்கிறத எக்ஸ்ட்ரூட் பண்ணால் பெருசாக நீட்டி விட்டால் அதான் ஸ்ப்ளைன் சொல்லுவாங்க. ஸோ பல்லாக இருக்கும், ஆனால் பெரிய சிலிண்டரில் பல்லாக இருக்கும். கியர்னா சின்னதாக இருக்கும், அதில் பல்லு இருக்கும். இவ்வளோ பெரிய இதில் சிலிண்டரில் சுற்றிலும் பல்லாக இருந்தா அதான் ஸ்ப்ளைன். அது எதில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா மில்லிங் மிஷினா, ஸ்லாட்டிங் மிஷினா, லேத்தா, கிரைண்டிங் மிஷினா? ஸ்லாட்டிங் மிஷின் தான் இதுக்கு உகந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கேள்வி, கட்டிங் ஸ்பீடு ஃபார் ரீமிங் அலுமினியம் அண்ட் இட்ஸ் அலாய்ஸ். ஸோ ரீமிங்னா சர்ஃபேஸ் ஃபினிஷிங், ஓல் வந்து ஃபினிஷிங், ஓல் ஃபினிஷிங் ஆப்ரேஷன் ரீமிங் சொல்லுவாங்க. அலுமினியத்துக்கு எப்படின்னு பார்த்தா அலுமினியம் வந்து டக்டைல் மெட்டீரியல் ஹை ஸ்பீடு தான் வந்தது. 47லேருந்து 70 மீட்டர் பெர் மினிட். ஸோ 15-20 கிடையாது, 10-12 கிடையாது, 5-20 கிடையாது, 47லேருந்து 70 மீட்டர் பெர் மினிட் தான் வந்து அலுமினியத்துக்கான கட்டிங் ஸ்பீட். அடுத்தது டெப்த் ஆஃப் கட் ஃபார் ரஃபிங் ஆப்ரேஷன் நார்மலி வேரிஸ் ஃப்ரம். டெப்த் ஆஃப் கட் ரஃபிங் ஆப்ரேஷன் என்ன வேரி ஆகும்னு இருக்காங்க? 5 mm to 10 mm, 1 mm to 5 mm, 0.2லேருந்து 1 mm, 0.01லேருந்து 0.2 mm அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1 mm to 5 mm தான் வந்து ரஃபிங் ஆப்ரேஷன் டெப்த் ஆஃப் கட்னு தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தி ரேக் ஆங்கிள் இன் எ ட்ரில். ஆப்ஷன் ஏல வந்து இன்க்ரீசஸ் ஃப்ரம் சென்டர் டு பெரிபெரி. ஆப்ஷன் பியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? டிக்ரீசஸ் ஃப்ரம் சென்டர் டு பெரிபெரி. ஆப்ஷன் சியில் வந்து ரிமைன் கான்ஸ்டன்ட் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டியில் வந்து இஸ் irrelevant to the drilling operation. ரேக் ஆங்கிள் நம்ம நினைச்சோம்னா irrelevant to the drilling operation தான் நினைப்போம். அப்படி கிடையாது. ரேக் ஆங்கிள்னா வந்து இன்க்ரீசஸ் ஃப்ரம் தி சென்டர் டு பெரிபெரி தான் ஆன்சர். ஸோ ட்ரில்ல வந்து ஐ இருக்கா? ஐ ஃபார் இன்க்ரீசஸ் ஞாபகம் வச்சுங்க. அந்த இன்க்ரீசஸ்ன்றது தான் வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். ரேக் ஆங்கிள் வந்து இன்க்ரீசஸ் ஃப்ரம் சென்டர் டு பெரிபெரி. அடுத்தது இது கேள்வி. One of the disadvantages of a hydraulic saper compared to mechanical saper is. ஆப்ஷன் ஏல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்டாப்பிங் பாயிண்ட் ஆஃப் தி கட்டிங் ஸ்ட்ரோக் கேன் வேரி டிபெண்டிங் அப்பான் தி ரெசிஸ்டன்ஸ் ஆஃபர் டு தி கட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பியில் வந்து லெஸ் ஸ்ட்ரோக்ஸ் பெர் மினிட் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சியில் பவர் அவைலபிள் வேரிஸ் டூரிங் தி கட்டிங் ஸ்ட்ரோக்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டியில் வந்து கட்டிங் ஸ்பீட் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட் த்ரூ அவுட் தி கட்டிங் ஸ்ட்ரோக்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர். ஸ்டாப்பிங் பாயிண்ட் ஆஃப் கட்டிங் ஸ்ட்ரோக் வந்து கேன் வேரி டிபெண்டிங் ஆஃப் த ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் த கட்டிங். ஏன்னா ஃப்ளூயிட் இல்லையா, அதனால ஹைட்ராலிக் ஷேப்பர்ல அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து மாறும். ஸோ அதனால ஸ்டாப்பிங் பாயிண்ட் மாறும். லெஸ் ஸ்ட்ரோக்ஸ் பர் மினிட் கிடையாது, அது வந்து கொஞ்சம் ஹையர் ஸ்ட்ரோக் பர் மினிட் தான், அதனால லெஸ் வராது. பவர் அவைலபிள் வேரிஸ் சொல்றாங்க, இல்லை பவர் அவைலபிள் கான்ஸ்டன்ட் டூரிங் தி கட்டிங் ஸ்ட்ரோக்கு. கட்டிங் ஸ்பீட் ரிமைன் கான்ஸ்டன்ட் சொல்றாங்க, இல்லை கட்டிங் ஸ்பீட் வேரிஸ் த்ரூ அவுட் த கட்டிங் ஸ்ட்ரோக். ஸோ இது வந்து ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் ஜாலத்தில் விளையாடுறாங்க. ஆப்ஷன் ஏ இஸ் த ரைட் ஆன்சர். ஸோ இன்னைக்கு சம் ஆஃப் த கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் வந்து ஐயன்துறை மூலமா நம்ம கற்றுக்கிட்டோம். கற்றுக் கொடுத்த ஐயன்துறைக்கு தேங்க்யூ சொல்லுவோம். தேங்க்யூ சாம்பியன்ஸ். தேங்க்யூ. என்ன சாப்பிடுங்க?